டிவில, போன்ல, லேப்டாப்லன்னு இருக்கிற எல்லா வீடியோ கேம்ஸையும் விளையாடுவான். அவன் நிறைய கேம்ஸ் விளையாடுறதுனால எப்பவுமே அவன் மைண்ட்ல கேம்ஸ் தான் இருக்கும். நைட்டு கனவுல கூட டிமோனுக்கு அதுதான் வரும். டிஷ் கார்டு டிஷ் என்கிட்ட வச்சுக்கிறியா? அவ்ளோ ஏன் கிளாஸ்ல எக்ஸாம் நடக்கும்போது கூட அவன் கேமிங் வேர்ல்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் ஸ்கூல் முடிச்சு டிமோன் இப்படி விளையாடிக்கிட்டே வீட்டுக்கு வந்தபோது, டிமோன், ரொம்ப நேரம் வீடியோ கேம் விளையாட கூடாதுன்னு நேத்து தானே சொன்னேன். போய் படி. அப்பா, டெய்லி கொஞ்ச நேரம் வீடியோ கேம்ஸ் விளையாடலாம் தானே சொன்னீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் அப்பா ரூமுக்கு போய் பார்க்கும்போது, உன்கிட்ட கேம் விளையாடுறத ஸ்டாப் பண்ண தானே சொன்னேன். இப்போ நீ தொடங்கி 2 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. That's it. போனை கொடு. அப்பா ப்ளீஸ் பா, 10 minutes மட்டும் பா, ப்ளீஸ். டிமோனோட கேம்ஸ் எல்லாம் அவனோட